Hello friends, welcome to City Car Trainers, professional personalized car training services. Viewers, today we have a trainee in our academy. Madam own பண்ணியிருக்கிற vehicle Maruti Swift Hatchback manual transmission vehicle. அவங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்குற டாஸ்க்கு மூவிங் ஃப்ரம் சென்னை ஏர்போர்ட் டு வடபழனி ஆன் அ மெயின் ரோட். மெயின் ரோட்ஸில் அவங்க இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரைவ் பண்ணுறாங்க. பிகினர்ஸ் மெயின் ரோடு ட்ரைவ் பண்ணும்போது அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் அண்ட் மெத்தடாலஜி பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம ட்ரைனிங்கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறது லேன் ஃபார்மேஷன். மெயின் ரோட் பொறுத்த மட்டும் நம்ம எந்த லேன் எடுக்கிறோமோ அந்த லேனில் ஃபுல் ஆக்குபன்சி எடுத்துக்கணும். ரைட் லேன், மிடில் லேன், லெஃப்ட் லேன். டிஸ்டன்ட் அனலைசேஷன், நம்ம லேனில் மூவ் பண்ணும்போது நம்ம டிஸ்டண்ட்டாக அனலைஸ் பண்ணணும். நம்ம லேனில் எதனா அப்டக்கிள் இருந்ததுன்னா அந்த அப்டக்கிள் நம்ம முன்னாடியே அனலைஸ் பண்ணிவிட்டு மிரர் அப்சர்வ் பண்ணிவிட்டு லேன் சேஞ்ச் பண்ணணும். இப்போ நமக்கு ரைட் சைடில் அந்த ஸ்விஃப்ட் காரு நம்ம ஃப்ரேம்குள்ளே இருக்கார். அப்போ லெஃப்ட் மிரர் பார்த்துன்னு லிட்டில் பிட் ஆஃப் லெஃப்டில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரேம்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அகெயின் கம்மிங் பேக் டு அவர் லேன். நம்மளோட லேனில் மூவ் பண்ணும்போது நம்ம ஃப்ரீக்வெண்ட் கியர் ஷிஃப்டிங்கில் கான்ஃபிடென்ட்டாக மூவ் பண்ணணும். ஸ்டீரிங் கண்ட்ரோல், ஸ்டீரிங் பொறுத்த மட்டும் போத் த ஹேண்ட்ஸில் தான் ஹோல்ட் பண்ணணும். லெஃப்ட் ஹேண்ட் 9 o'clock பொசிஷன், ரைட் ஹேண்ட் 3 o'clock பொசிஷன். அண்ட் ஸ்டீரிங்கோட ஹோல்டிங் ரொம்ப ஜென்டலாக இருக்கணும். நம்மளோட சென்ஸ் இல்லாமல் வெஹிக்கிள் வந்து நம்ம லேன்லேருந்து தாண்டி போகக்கூடாது. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஃபார் அதர் வெஹிக்கிள். முன்னாடி ஒரு வெஹிக்கிள் போகிறாருன்னா அந்த வெஹிக்கிளோட மூமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளோட மூமெண்ட் இருக்கணும். இன்கேஸ் நம்மளோட ஃப்ரேம்குள்ள எதனா வெஹிக்கிள் வர மாதிரி இருந்தால் நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். சேஃப் டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ், எந்த ஒரு வெஹிக்கிளுக்கும் க்ளோஸாக ட்ராவல் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு சேஃப் டிஸ்டன்ஸில் தான் ட்ராவல் பண்ணணும். இந்த இடத்துல நம்மளோட ட்ரைனிங் வந்து ஒரு 40 ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்பீட் மேனேஜ்மெண்ட், எல்லா வெஹிக்கிளுமே என்ன ஸ்பீடில் போகிறாங்களோ அதில் ஒரு 70% ஆஃப் ஸ்பீட் நம்ம இனிஷியலாக மூவ் பண்ணால் மட்டுமே தான் நம்மளால் சர்வே பண்ண முடியும். இல்லைனா பின்னாடி ஹார்ன் பண்ணுவாங்க, நம்ம பேனிக் ஆகும். அவங்களுடைய 100% கான்சன்ட்ரேஷன் ஆன் தி ரோடில் இருக்கணுன்றதை சொல்லியிருக்கோம். லெஃப்ட் மிரர் அண்ட் ரைட் மிரர் ஃபோக்கஸ். பெர் மினிட்டுக்கு 3 times வந்து நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் மிரர் பார்க்கணும். நமக்கு பின்னாடி வர வெஹிக்கிள் எந்த லேனில் வராங்க, என்ன டிஸ்டன்ஸில் வராங்க, எந்த ஸ்பீடில் வராங்க, நம்மளை எப்போ ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருக்காங்கன்றதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். கியர் ஷிஃப்டிங் பொறுத்த வந்துட்டு நம்ம கரெக்டான கியரில் கரெக்டான ஸ்பீடில் மூவ் பண்ணணும். நியூட்ரல் பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் தான் கியரை ஷிஃப்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம எந்த இடத்துல வந்து ஸ்லோ பண்ணுறோமோ ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் ஆன் ஸ்லோயிங் டவுன் த வெஹிக்கிள். ஸ்மூத் பிரேக் அப்ளிகேஷன், கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு பிரேக்கை ஸ்மூத்தாக ப்ரெஸ் பண்ணி முதல்ல ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கியர் ரெடியூஸ் பண்ணணும். ஃபர்தராக மூவ்மெண்ட் பண்ணும்போது கியரை வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கியர் ஜஸ்ட் ஃபார் பிக்கப், செகண்ட் கியர், தேர்ட் கியர், ஃபோர்த் கியர் தான் மூமெண்ட்டில். 0 to 10 ஃபர்ஸ்ட் கியர், 10 to 20 செகண்டு, 20 to 40 தேர்டு, 40 to 60 ஃபோர்த்து, 60 to 80 ஃபிஃப்த்து. ஸோ ஃப்ரீக்வெண்ட் கியர் ஷிஃப்டிங் அதோட ஸ்பீட் இன்டர்வல்ஸ்க்கு தகுந்தாப்பில் இருந்தால் மட்டுமே தான் நம்மளோட வெஹிக்கிளோட மூவ்மெண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் கியர் இன்க்ரீஸிங் வந்து ஆர்டராக போகும். கியர் ரிடக்ஷன் பொறுத்த மட்டும் நம்ம என்ன ஸ்பீடுக்கு ஸ்லோ பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்பில் கியர் ரெடியூஸ் பண்ணி மூவ் பண்ணுவோம். இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் கிராசிங்ஸில் நிற்கும் போது எஸ் ஆர் நோ தியரி. எஸ் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு அவங்கள விட்டுடுறோம். நோ அப்படின்னு முடிவு பண்ணோம், நல்லா ஹார்ன் பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்பேஸ்லேயே நிப்பாட்டிட்டு நம்ம கான்ஃபிடென்ட்டாக மூவ் பண்ணுறோம். லேன் ட்ராக் மேனேஜ்மெண்ட், நம்ம எந்த லேனில் போகிறோமோ ரோடு கேர்வ் ஆனாலும் பெண்ட் ஆனாலும் நம்ம அதே லேனில் தான் மெயின்டைன் பண்ணணும். இந்த இடத்துல ரைட் லைனில் மூவ் பண்ணுறோம், ரோடு லிட்டில் பிட் ஆஃப் ரைட்டில் கேர்வ் ஆகுது. அந்த கர்வேச்சர் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நம்ம ஸ்டீரிங்கை லிட்டில் பிட் ஆஃப் டில்ட்டில் வச்சுக்கணும். அகைன் அங்கே ரோடு வந்து லெஃப்டில் கேர்வ் ஆகும். கரெக்டாக கேர்வோட ஸ்டார்டிங் பாயிண்டில் தான் நம்ம திருப்பணும். எக்ஸஸாக திருப்பிடக்கூடாது. ஜென்டலாக திருப்பிட்டு ஒன்ஸ் அந்த கேர்வ் முடிஞ்சதுக்கப்புறம் அகைன் வி ஹேவ் டு ஸ்ட்ரைட் த வெஹிக்கிள். நமக்கு லெஃப்ட் சைடில் ஏதான வெஹிக்கிள் க்ளோஸாக ட்ராவல் பண்ணால் கூட நம்ம வந்து லிட்டில் பிட் ஆஃப் ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஸ்பேஸ் இருந்தால். ஸ்பேஸ் இல்லைன்னா நம்ம அப்படியே போகலாம். பிகாஸ் க்ளோஸாக மூவ் பண்ணுறவங்க அவங்க ஆல்ரெடி அந்த ஸ்பேஸை கால்குலேட் பண்ணி தான் மூவ் பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணுறாங்க. பிகாஸ் இந்த டாஸ்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம தியரிட்டிக்கலாக இந்த இன்புட்ஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ப்ராக்டிக்கலாக இப்போ ஆன் தி ரோட்லேயே நம்ம மூவ் பண்ணிகிட்ருக்கோம். ரோடு அனலைசேஷன், நம்ம ஈச் அண்ட் எவ்ரி ரோடில் மூவ் பண்ணும்போது அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ நம்ம நியரிங் கத்திப்பாரா ஃப்ளைஓவர். இந்த ஃப்ளைஓவரில் நம்ம ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம மிடில் லேன் ஒரு ரைட் லேன் சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கணும். பிகாஸ் ஃப்ளைஓவருக்கு கீழே போரூர் இந்த சைட் டைரக்ஷனில் மூவ் பண்ணுறவங்க லெஃப்ட் எடுப்பாங்க.
அண்ட் இந்த ஃப்ளைஓவரில் ஒரு எக்ஸிட் பாயிண்ட் ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருக்கும். டுவர்ட்ஸ் கிண்டிலேருந்து வரவங்க கோயம்பேடு போகணும் அப்படின்னா இந்த எக்ஸிட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு எக்ஸிட் பாயிண்ட் இருக்கும், அந்த பாயிண்ட் வழியாக வருவாங்க. நம்ம கிண்டி சைடு போகணும் அப்படின்னா என்ட்ரி பாயிண்ட், லெஃப்டில் என்ட்ரி பாயிண்ட் இருக்கும். இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோயம்பேடு போகிறோம் அப்படின்னா நம்ம ரைட் லைனில் தான் மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம ரோடோட அமைப்பை முன்னாடி தெரிஞ்சுட்டோம்னா நம்மளோட பர்பஸ் ஆஃப் டிரைவுக்கு தகுந்தாப்புல நம்ம கரெக்டாக லேன் சூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ் பேராமீட்டர்ஸ்லேயே தான் ட்ராவல் பண்ணணும். இப்போ நமக்கு முன்னாடியே எந்த வெஹிக்கிள் க்ளோஸாக இருக்கக்கூடாது, ரியர்லேயும் எந்த வெஹிக்கிள் க்ளோஸாக இருக்கக்கூடாது. அண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் மிரர் லிட்டில் பிட் ஆஃப் ரைட்டோ லெஃப்ட்டோ நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது நம்ம மிரர் பார்க்கணும். இந்த இடத்துல இந்த 2 டூ வீலர்ஸுமே ரைட் லைனில் மூவ் பண்ணதுக்கு காரணம் நம்ம ட்ரெயினி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஸோ மேடம் கிட்ட லிட்டில் பிட் ஆஃப் ரைட்டில் நான் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டோன்னா மற்ற எந்த வெஹிக்கிளாலையும் ரைட்டில் ஓவர்டேக் பண்ண முடியாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒப்பீனியன் கிடச்சிருக்கும். ஹவ் வி ஆர் ட்ரைனிங் த கிளைண்ட்ஸ், ஹவ் த கிளைண்ட்ஸ் ஆர் கெட்டிங் ட்ரெயின் ஃப்ரம் சிட்டி கார் ட்ரைனர்ஸ். அவங்களோட வெஹிக்கிளில் வித்தவுட் எனி கண்ட்ரோல்ஸ் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. அவங்களுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டாக ட்ரைவ் பண்ணால் சிட்டி கார் ட்ரைனர்ஸில் கிளாஸஸ் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெஹிக்கிள் இருந்ததுன்னா உங்களோட வெஹிக்கிளில் சொல்லிக் கொடுக்கலாம் வித்தவுட் எனி கண்ட்ரோல்ஸ். உங்ககிட்ட வெஹிக்கிள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நம்மளோட அகாடமி வெஹிக்கிள்லையும் போத் ஆட்டோமேட்டிக் அண்ட் மேனுவல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தேங்க்யூ வியூவர்ஸ்.